மணி அடிச்சோடனே பார்த்தீங்கன்னா மேட்ச் ஸ்டார்ட் ஆகிடும். ரவுண்ட் நம்பர் 1 இதுதான் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா லூப் பேங்க் தாங்க பண்ண போகிறோம். வேறு ஒன்றும் கிடையாது. கண்ட பாட்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து எமௌண்ட்டு போடுவான். நம்ம பிரச்சனை தெரியாமல் பாருங்களேன், எமௌண்ட்லாம் போடுவாங்க. எதுக்குங்க இந்த எமௌண்ட்லாம்? சரி மாப்பிள்ள 4 மேட்ச் நின்ட்டோம், இந்த மேட்ச் போய்ட்டு மாசா கெத்தா ஓஹோய் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து ஓடுவோம். ஆனால் யார் தம்பி மாசு, யார் தம்பி கெத்து, யார் தம்பி ஓஹோய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தலைமையிலே அடிச்சு நம்மளை முடிச்சு விட்ருவாங்க. சரி விடுங்க, போனால் போகுது. ரவுண்ட் நம்பர் 2ங்க, வேறு ஒன்றும் முடியாது. இந்த ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முச்சுள்ளாண்டி மாப்பிள்ள அப்படின்னா மாசா கெத்தா அப்படின்னு இருந்தா பிளாக் டிஷர்ட்னு ஒருத்தர் வருவான். அவனை அடிச்சுட்டு பார்த்தா வேறு லெவல் கண்டுட்டு வரான் நம்மளுக்கு. ஆனால் அவனை அடிக்க முடியாது. நான் தானே மாசு, நான் தானே கெத்துன்னு சொல்லிட்டு அவனும் அப்படி நிற்பான். எதுவுமே பண்ண முடியாதுங்க. பாருங்களேன், 4 ரவுண்ட் நின்ட்டோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவள் தான் போடு ஒரு மேட்ச் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்திப்பிடி என்பது ஒரு கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வின் பண்ணி விட்ருங்க. ஜெயிச்சிடும் ஒரு நம்பிக்கையோட ஒரு அமௌண்ட்லாம் போட்டிருப்போம். சரி விடுங்க, அது வேறு விஷயம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் வந்து காலக்கழிப்பினார், நம்ம மட்டும் தான் இருக்கோம். அவள் தாங்க சொறி விட்டு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து முடிச்சாங்க. அவள் தாங்க ரவுண்ட் நம்பர் 3, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாண்டி மாசு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா ஒருத்தர் இன்குபேட்டர் வாங்கிட்டு வந்து M10 ஸ்கின் வச்சுருந்து கிட்ட வந்து தாளை மேலே அடிப்பாங்க. அதுவும் எய்ம் வச்சு தான் அடிப்பாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இது மாதிரியும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நம்ம நூறு மாதிரியும் வந்து எமௌண்ட் போடுவான். நம்ம அவஸ்தை தெரியாது, என்ன பண்ணுறது. அவள் தாங்க அடிக்கலாம் போனால் குரோனா போட்டால் வந்து அவன் ஜெயிச்சு போனாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து ஆச்சு ஜெயிச்சுன்னா பரவாயில்ல. எங்கள் டீம்மேட் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஆச்சு ஜெயிச்சிட்டாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அவ்வளோதாங்க. ஸோ நண்பர்களே, வேறு ஒன்றும் இல்லை. என்னடா ஆச்சுன்னா போன வாரம்லாம் வீடியோவே போட முடியலங்க, ஒரே எக்ஸாம் தலைவலி. சரி விடுங்க, அதெல்லாம் திருப்பி வந்து சந்திச்சிட்டேன். சரி விடுங்க, இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்துடும், அதை வந்து தட்டி விட்டு பார்த்துருங்க. இது ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நூப்ராங்க தாங்க பண்ணோம். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதாங்க உங்களுக்கு தெரியாதா, 4 ரவுண்ட் நிற்கிறோம். இந்த புது மோட்டில் வந்து 5 ரவுண்ட் ஜெயிக்கணும் தொடர்ந்து. அவள் தான் அதான் நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் 2 பேரும் நின்றுருந்தோம். ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தானுங்க. ஒருத்த வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து உட்காந்தவங்க இருந்திருந்தான். இந்த பிளாக் டிஷர்ட்லாம் ஒருத்த வந்தாங்க. அவனை இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்தா அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நைட்டு பிளேயருங்க. என்ன பண்ணுறது, அவங்ககிட்ட போயிட்டு ஒன்றும் வழங்கலை. சரி விடுங்க, 2வது மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஜெயிச்சிட்டானுங்கள. அவள் தாங்க இன்னொரு 2 ரவுண்டு பொத்துக்கிடி மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேடி தமிழகிட்ட வந்து சொன்னேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 2 ரவுண்டு பொத்துக்கினாரு. அவள் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாவடி ஆட்டம் ஆடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனர் கட்டிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஓடணும். போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாத்தி விட்டு சதரோடு பண்ணுங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அவள் தாங்க இன்னும் ஒரே தான் வந்து நில்டி மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு நின்றுந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்களும் வந்து என்ன பண்ணானுங்க, கிட்ட வந்து அழுத்தி போடுறா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தி பிடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 4 ரவுண்ட் ஜெயிச்சிட்டானுங்க. இந்த மேட்ச் இந்த ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கும்னு நினச்சி பாருங்கள். என்னங்க இது ஒரு வாரம் பேசாமல் என்னென்ன ஆகுது பாருங்கள். சரி விடுங்க, தட்டி விட்டு போக வேண்டியதான். அவள் தான் ஓட்டுங்கன்னு சொல்லிட்டு அதே ஓடிட்டு அவள் தாங்க அந்த ப்ளூ கலர் சொக்காவை சாத்தி விட்டு சதரோட பண்ணி விட்டான் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டாக வந்து நம்ம தலைவன் வாங்கிட்டான். கேடி தமிழ்கிட்டும் வாங்கிட்டா நம்ம இடம் வந்து வாங்கிட்டாப்புல, வேறு ஒன்றும் கிடையாது. அவள்தான் போடு 1 டாப்லாம் ட்ரை பண்ணியிருப்பேன். சரி விட்டு எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தி பிடி புயாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டான். அவள்தாங்க கேடி தமிழ் வந்து 2 பேரும் முடிச்சு விட்டாரு. போடு எம்மாட்ட போடு, அவள் தான் வேற மாதிரி பண்ணணும். நம்மளாம் என்ன மாதிரி வேற மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நின்றுதான். அவள் தான் எந்த வேணும் என்ன பண்ணுறது, அப்படியே ஓட வேண்டியதான். கிளாஸ் கவுடும் கிடையாதுங்க, இது என்ன கண்ணு வேணால் போனால் வாங்கிக்கலாம். அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த எப்படி சொல்கிறது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அவள் தாங்க இந்த ஓடுறான் பாருங்க, ஓடு சாத்தி விட்டு சதரோடு தான். ஏன்டா பின்னாடி போய் ஆச்சு இந்த மாதிரி ஜெயிக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளும் வந்து அடிச்சானுங்க. எப்படி சொல்கிறது, பின்னாடி வந்து அடிச்சானுங்க, ராஜ தந்தத்துலாம் வர பண்ணி அடிச்சானுங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து இந்த தொழிலில் இறங்கிட்டோம். சரி விடுங்க, அதான் தட்டி விட்டு போக வேண்டியதான். அவள் தாங்க நண்பா இன்னும் ஒரு 3 மேட்ச் தான் நண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்முன்னு நின்றுந்தான். சரி விடுங்க, ஓடுங்க திருப்பி ஓடுனா அந்த பைத்தியார பையன் திருப்பி வந்து என்ன ஒன்ட்டா படி தான் நின்றுந்தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோவால் போட்டேன் அப்படியே சாதாரண மணிக்க வேண்டியதான். போடு, அவள் தான் வேற மாதிரி முடிஞ்சிச்சா, அவ்வளோதாங்க.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜோக்கர் மணி ரெட் கலர் சோக்கா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம MP40 தலைமையிலே வச்சிட்டாங்க. அதெல்லாம் கேடி தமிழன் பார்த்தீங்களா இல்லையா? ஒரு இதாக ஒரு நட்பு பாசம் பார்த்தீங்களா இல்லையா? மூச்சு விட்டு பார்த்தீங்கன்னா எமௌண்ட்டு போட்டார். போடுங்க என்ன எமௌண்ட்டான போடுங்க சொல்லி தான் வச்சிட்டேன். அவ்வளோதாங்க. இந்த ரவுண்ட் அதான் இந்த கிளாஸ் கோடை இந்த நியூ மோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த கன் வேணால் வாங்கிக்கலாம்ல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டபுள் பேரில் வந்து மேகம் வந்து வாங்கிக்கணும். இங்கே பாருங்களேன் தலைவன் வந்து ஆஃப்லைன் மாதிரி வச்சுருப்பாங்க. சத்தியமாக ஆஃப்லைன் கிடையாது. அவள் தான் போடு தலைமையிலே வச்சுது. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜோக்கரை வந்து முடிச்சிட்டாரு. போடு எமௌண்ட்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து டான்ஸ்லாம் வந்து ஆடிருப்போம். அவள் தாங்க கடைசி ரவுண்டு மாப்பிள்ளை கண்டென்ட்டு எவ்வளோ நேரம் வெறுப்பாயிடுச்சுங்க. எப்படியும் ஒரு 10 மேட்ச் விளையாடிருப்போம். நான் 4 மேட்ச் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து எடுத்து போட்டேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டே ஒழுங்காக மாட்டல. என்ன பண்ணுறது, வெறுப்பாயிடுச்சு, நம்மளுக்கு ஜெயிக்கவும் முடியல. அவள்தாங்க இந்த ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பாக ஜெயிச்சு விடுவோம். அவள்தாங்க நான் வந்து இவரை பார்த்துறேன், நீ வந்து அவரை பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து 2 பேரும் சொல்லிட்டு வந்து முடிச்சுட்ருப்போம். அவள்தாங்க இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி என்டில் உங்கள் சாவடி கேமிங். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.